தென்னிலங்கையை உலுக்கிய மரணம். வைத்தியசாலைக்குள் நடந்த மோசமான சம்பவம். காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவருக்கு வைத்தியர்கள் சிகிச்சை வழங்காத நிலையில் அவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். விபத்தில் காயமடைந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பான அறிக்கையை காலி மரண விசாரணை அதிகாரி சந்திரசேன லொகுகே நேற்று நீதவானுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். உயிரிழந்தவர் காலி ஜிந்தோட்ட பகுதியைச் சேர்ந்த 31 வயதான சதுரங்க சத்ருவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். ஜிந்தோட்ட பகுதியில் சுற்றுலா விடுதி நடத்தி வந்த குறித்த இளைஞர் நேற்று முன்தினம் அதிக மாத்திரையிலிருந்து காலி நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஹபராதுவ பகுதியில் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றார். காயமடைந்த நபர் காலி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவின் 58வது அறையில் அனுமதிக்கப்பட்டார். தனது சகோதரர் விபத்தில் சிக்கியதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் பிற்பகல் 3:30 மணியளவில் தனது தாயாருடன் மருத்துவமனைக்கு வந்தபோது தனது சகோதரர் ஒருவர் டிராலியில் கிடப்பதை கண்டதாக உயிரிழந்த இளைஞனின் சகோதரி தெரிவித்துள்ளார். நாங்கள் வந்தபோது என் சகோதரனுக்கு வெளிப்புற காயங்கள் எதுவும் தெரியவில்லை. அவர் நன்றாக இருந்தார். ஆனால் அவரது அடிவயிற்றின் கீழ்ப்பகுதி மிகவும் வலிப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாங்கள் இது குறித்து வைத்தியர் மற்றும் தாதிகளிடம் குறிப்பிட்டோம். ஆனால் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. என் சகோதரனுக்கு எந்த வலியும் இல்லை என்று அவர்கள் கூறினார்கள். அவர்கள் எக்ஸ்ரே எடுப்பதாக கூறினார்கள், ஆனால் எடுக்கவில்லை. என் சகோதரனால் வலியை தாங்க முடியவில்லை. பல சந்தர்ப்பங்களில் அவருக்கு வலி இருப்பதாக மருத்துவமனை ஊழியர்களிடம் கூறினார். ஆனால் யாரும் அவருக்கு சிகிச்சை அளிக்கவில்லை. என் சகோதரர் நேற்று காலை வரை டிராலியில் இருந்தார். அவர் வலியை தாங்க முடியாமல் டிராலியில் இருந்து இறங்கி மருத்துவமனைக்கு வந்த ஆம்புலன்ஸில் சென்று எனக்கு எந்த மருந்தும் கொடுக்க மாட்டார்கள் எனவும் என்னை ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அந்த நேரத்தில் மருத்துவமனை ஊழியர்கள் அவரை ஆம்புலன்ஸில் இருந்து திரும்ப அழைத்து சென்று ஒரு நாற்காலியில் உட்கார வைத்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு என் சகோதரர் இரத்த வாந்தி எடுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மருத்துவமனையில் அவருக்கு சரியான சிகிச்சை கிடைக்காததால் இந்த மரணம் நிகழ்ந்தது என அவர் குறிப்பிட்டுள்ளார். පොලිසියෙන් ගෙනාවේ ළමයා පොලිසියෙන් මට කෝල් කරා. ඒ පාර මං අපි එනකොට ලෙඩා ගෙනලා කිසි අමාරුවක් වෙන්නේ නැදේ කියලා කිව්වා. මං කිව්වා මගේ පුතා මේ මං ආවා. දොස්තරට ළඟට ගෙනිච්චා. මං කිව්වා පුතාට අමාරුයි බලන්න බැලුවේ නෑ අමාරු නෑ කිය තියන් හිටියා. කටින් පුතත් කිව්වා මගේ පුතාට අමාරුයි. මගේ පුතාට පුතත් කිව්වා මට අමාරුයි ડોක්ටර් කියලා. බැලුවේ නෑ මගේ පුතාට කටින් කිව්වා ડોක්ටර් අමාරුයි. අනේ ගණන් ගත්තේ නෑ චිකන් දහලා ගියා මුත්තවලට ගියා මේ යනවා කියලා තපුවා ලීඩා අමාරු වැඩිකමට බැහැලා ගිහිල්ලා ගෙනාපු ඇම්බියුලන්ස් එකටම කියලා ඊයේ ගෙනත් තියෙන්නේ මගේ ඉස්සරහා මට කිව්වා අද උදේ බැහැලා ගිහිල්ලා කියලා තියෙනවා මට අමාරුයි මං රෝහණ හොස්පිටල් එකට හරි කෝපරේටිව් ප්‍රයිවට් හොස්පිටල් එකට දාන්න කියලා දැන් මේගොල්ලෝ පොයින්ට් එකක් අල්ලන් දෙන එක ලෙඩා බැහැලා ගියා කියලා ලෙඩා බැහැලා ගියේ අමාරු හින්දා ලෙඩාට තේරුණා වැරෙන්නේ නෙවෙයි කියලා ඒක ලෙඩා පල්ලෙහාට ගියේ මිනිස්සු අසරණ කමට යන තැන් මේ මිනිස්සු අසරණ යන තැන් වල මිනිස්සු කලකන විදිය අන්නෝන කොලක ඉඳගෙන බලන්න ගන්න අමාරු දෙයක් නෑනේ ඕක ડોක්ටර් ආමෙන්සේ මුදාකෝ දෙයක් කරේ නෑ කොල්ල කටින් කිව්වා අමාරුයි කියලා ඒක නම් ගත්තේ නෑ මේගොල්ලෝ පොඩ්ඩ මිස්ටේක් කළාම ස්ට්‍රයික් කරලා ලෑස්ති ඉන්නේ ඒක තමයි මේගොල්ලෝ දන්න උපරිම දේ ස්ට්‍රයික් කරන්න දැන් ස්ට්‍රයික් කරනවා මේ මිනිස්සු මරුණාම ඊයේ ගෙලන්න දාපු ට්‍රොලිය තාම තියෙන්නේ ලෙඩා මොනවද යද්ද මේ කරේ මේකෝ අයියා කියන්නේ එළිවෙන කම්ම කෑ ගැව්වා එළිවෙන කෑ ගැව්වා කිසිම බෙහෙතක් දුන්නේ නැහැ අන්තිමට බැහැලා ගියා අන්තිම බැහැලා ගියා මාව එක්කම් බලන් කියලා මේ රුණුටක් ගිහින් දාපන් මුන් බෙහෙත් දෙන්නේ නැති හින්දා ඔව් මම කිව්වා